ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் விக்னேஸ்வரன். வெல்கம் பேக் டு அவர் சேனல் அலப்பரா கலப்புறம். இன்றைக்கி நாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸோட மெகா அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸ் வந்து பீகாக் ட்ரேட்மார்க்கு 1942லேருந்து மார்க்கெட்டில் இருக்காங்க. ஒரு 82 இயர்ஸ் ஓல்டு கம்பெனி, ஒன் ஆஃப் த லீடிங் அண்ட் மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் கம்பெனி இன் இந்தியா. அவங்களோட எல்லா ப்ராடக்ட்ஸுமே நல்ல சேஃப்டியாகவும் நல்ல ஃபங்க்ஷனும் கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸு. நம்ம மொத்தமாக 6 பாக்ஸஸ் வாங்கியிருக்கோம். ஃபஸ்ட்டு பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிட்ஸ் வெரைட்டி. இந்த பாக்ஸ் நம்ம எங்கேருந்து வாங்கியிருக்கோம்னா கோயம்புத்தூரில் தங்கம் ஸ்டோர்ஸ்னு ஒரு ஷாப் இருக்குது. அவங்களோட வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா standardcrackers.com. அங்கேருந்து தான் நம்ம இந்த ப்ராடக்ட்ஸை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இங்கே நம்ம என்னென்னலாம் வாங்கியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பேராஷூட் ராக்கெட், புரோட்டான் ராக்கெட், டவர் பார்ட்ஸ், டிவி டவர், ஸ்வஸ்திக் வீல், அப்பல்லோ சீரீஸ்னு ராக்கெட் இருக்குது. அதில் வந்து அரோரா, பயனீர், அப்புறமாட்டி ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபவுண்டைன் வாங்கியிருக்கோம். ஃப்ளையிங் பலூன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 25 ஷாட்ஸ் டிஃப்ரெண்ட்டான மல்டி ஷாட் அது வாங்கியிருக்கோம். ரெண்டாவது பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்கை ஷாட்ஸ் தான். இந்த ஸ்கை ஷாட்ஸ் எல்லாம் நமக்கு அரேஞ்ச் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மகாவீர். இவர் வந்து ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸ் ஃபேக்ட்ரி அவுட்லெட்டோட ஹெட் மேனேஜரு. அவரோட டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா 1 inch ஸ்கை ஷாட்டில் சூப்பர் ஸ்டார் சீரீஸ், இது எல்லாமே டபுள் ஆக்ஷன் ஃபங்க்ஷன்ஸோட ஸ்கை ஷாட்ஸு. இதில் வந்து கிராக்லிங் அண்ட் கிராக்லிங், ப்ளூ அண்ட் ஒயிட், கிராக்லிங் அண்ட் சில்வர் ரெயின், சில்வர் ரெயின் அண்ட் சில்வர் ரெயின், பர்பிள் அண்ட் கோல்டு, இந்த மாதிரி ஒரு 5 பைப்ஸ் வாங்கியிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 1.25 inches வந்து ஸ்டார் ஃபயர் சீரீஸில் ஒரு 6 பைப் வாங்கியிருக்கோம். என்னென்ன வேரியண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் கோல்டு, ப்ளூ, பர்பிள், எல்லோ, ரெட்டு, தென் சில்வர். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் சீரீஸில் ஒரு 5 பைப்ஸ் வாங்கியிருக்கோம். இந்த ப்ராடக்ட் நேம் பார்த்தீங்கன்னா அவெஞ்சர் ஸ்பெஷல். இதில் என்னென்ன கலர்ஸ்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா ரெட்டு, க்ரீனு, எல்லோ, சில்வர், லெமன், ஆரஞ்சு, இந்த மாதிரி 5 வெரைட்டிஸ் வரும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம 1.5 inches காமெட்ஸ் பார்க்க போகிறோம். இதில் வந்து டோட்டலாக நம்ம 14 பைப்ஸ் வாங்கியிருக்கோம். காமெட், கோல்டன் பீகாக், எனர்ஜைஸ், கோல்டன் டூலிப், மேஜிக் பாக்ஸ், பின்பால், ஸ்கை கிராக், செக்மேட், ஃப்ளையிங் ஸ்குரில், ஸ்லாப், பாய்ஹுட், கிராக்கோ, டஸ்க், அப்புறம் ஜூனோ. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1.75 inch காமெட்ஸ் ப்ரீமியம் செக்மெண்ட்டில் வந்து ஃபியூஷன், அப்புறமாட்டி சில்கி 2 பைப்ஸ் வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2 inches காமெட்ஸில் வந்து 8 பைப்ஸ் வாங்கியிருக்கோம். என்னென்னா கோல்டன் பேடி, கார்டன் ஆஃப் எடன், ராயல் ஜெம்ஸ், ஸ்னோ பால்ஸ், ரெட் கோரல், லாவெண்டர் லைட்ஸ், மாஸ்டர் பீஸ், சன்ஃப்ளவர். நெக்ஸ்ட் 2.5 inchesல வந்து டபுள் ஷாட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு யூனிக்கான ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா பீனட்டு. இது வந்து சிங்கிள் ஃபியூஸில் வந்து டபுள் ஷாட் போய் மேலே வெடிக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம 3வது பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து 3 inch காமெட்ஸ் அண்ட் ப்ரீமியம் 3 inch காமெட்ஸ் இருக்குது அந்த பாக்ஸஸில். இந்த பாக்ஸும் நம்ம வந்து மிஸ்டர் மகாவீர் தான் வாங்கியிருக்கோம். என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. 3 inch காமெட்ஸில் மொத்தம் நம்ம வந்து 25 பைப்ஸ் வாங்கியிருக்கோம். ஹீரா பன்னா, பர்பிள் ட்ரீ, ரெட் கோகனட், ஸ்கை மேக்கர், வைலட் ஃபால்ஸ், கலர் சேஞ்சிங் பால்ஸ், கிங் ஆஃப் கிங்ஸ், ரெட் இன் த ஸ்கை, கேலக்ஸி, நவி நவி பியார், சில்வர் கோகனட், சன்ரைஸ், 1000 ஜெம்ஸ் இன் த ஸ்கையும் 2 பைப் வாங்கியிருக்கோம். ஆக்சிஸ் கோல்டு, ப்ளூ சி, நீலா சோனா, டான்சிங் ஃப்ளவர்ஸ், கோல்டன் ஸ்டார், ரூபி பேர்ல்ஸ், சில்வர் ரெயின், கோல்டன் ஆக்டோபஸ், ஃபயர் சேரியட், அப்புறமேட்டு க்ளோரி. நெக்ஸ்ட் வந்து நம்ம 3 inchesல ப்ரீமியம் ஸ்கை ஷாட் சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் சாய்ஸ்ன்ற நேமில் வரும். என்னென்னா அப் அண்ட் அவே, ஸ்கார்பியோ, லிபர்ட்டி, கேண்டில் லைட், மைட்டி ரேட்லர். மொத்தம் இதில் நம்ம ஒரு 5 பைப்ஸ் வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் இதே 3 inch ப்ரீமியம் ஸ்கை ஷாட்ஸில் ட்விட்டர் கிளிட்டர் சீரீஸ்ன்னு இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா ரேடிக்கல் ரெயின்போ, பைரோ கிங், மெட்டல் ஸ்டாம், பைரோ கேண்டி, ஹெட் ஷாட், அப்புறமாட்டி ஹீலியான். மொத்தம் இதில் நம்ம ஒரு 6 பைப்ஸ் வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 inches ப்ரீமியமில் 2 piece பேக்கிங் பார்க்க போகிறோம்.
இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் ட்ரீம்ஸ்ன்னு சொல்லிட்டு 2 பீசஸ் கொண்ட ஸ்கை ஷாட் இது. இவங்க பாக்ஸ் பேக்கிங்கும் சேஃப்டியும் நல்லா கொடுக்குறனால தான் இவங்க இன்னும் மார்க்கெட்டில் நம்பர் 1 இருக்காங்க. மற்ற 3 பாக்ஸும் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸோட மோஸ்ட் ஃபேமஸ் ப்ராடக்டான Panaroma 500 ஷாட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்ட் நமக்கு அரேஞ்ச் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ரத்னம் கிராக்கர்ஸ் Mr.Senthil. இந்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணி ஆல்மோஸ்ட் ஒரு 30 இயர்ஸ் ஆச்சு. பட் ஸ்டில் இதுதான் வந்து ஒரு ஹை டிமாண்ட் ப்ராடக்ட் ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸில். மல்டி கலர்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக வந்து ரெட்டு, க்ரீனு, ரெட் அண்ட் க்ரீனு, கிராக்லிங், கோல்டு, கிளிட்டரிங் இந்த மாதிரி வரும். பட் இந்த ப்ராடக்டில் என்ன ஸ்பெஷாலிட்டினா உங்களுக்கு வந்து ப்ளூ கலர் வரும், லாவெண்டர் கலர் வரும், லெமன் ஆரஞ்சு கலர் வரும், பர்பிள் கலர் வரும். விசிலிங், கிராக்லிங், வீல்ஸ் மேலே போய் சங்கி சக்கர மாதிரி சுற்றுற மாதிரி வரும். இந்த எல்லா ஃபங்க்ஷனும் கொண்ட ஒரு மல்டி ஷாட்ஸு. இந்த ப்ராடக்ட் வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ப்ராடக்ட்டு. இதில் ஒரு 3 பாக்ஸஸ் நம்ம வாங்கியிருக்கோம். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ஒரு 3 to 4 months ஆச்சு. ஒரு பைப்பாக சர்ச் பண்ணி வாங்கியிருக்கோம். ஸோ இதுதான் நீங்கள் பார்க்குற என்னோட மெகா அன்பாக்சிங் ஆஃப் ஸ்டாண்டர்ட் ஃபயர் ஒர்க்ஸு. உங்களோட சஜஷன்ஸை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Stay tuned for further videos.